உதிரத்தை தாய்ப்பாலாக்கி ஊட்டியவள் நீ அம்மா. இந்த உலகிற்கு என்னை அறிமுகப்படுத்தியவள் நீ அம்மா. யார் யார் என்ன உறவு என்று எனக்கு அடையாளம் காட்டியவள் நீ அம்மா. எனக்கு நடக்கச் சொல்லி தந்தது முதல் படிக்கச் சொல்லி தந்தவளும் நீதானே அம்மா. ஒரு நாள் முழுக்க ஓடாய் உழைத்துவிட்டு வீட்டுக்கு வந்த பிறகும் கூட வீட்டுக்கு வந்த பிறகும் கூட எங்கு இருக்கிறேன் என்று தினமும் தேடுபவளும் நீதானே அம்மா. உனக்கு ஒன்று என்றால் நான் துடிப்பதோடு நிறுத்திக் கொள்வேன். ஆனால் எனக்கு ஒன்று என்றால் ஓயாமல் துடித்துக்கொண்டே இருப்பவள் நீ மட்டும்தானே அம்மா. தினந்தோறும் என்னிடம் சிரிப்பை மட்டும் எதிர்பார்ப்பவளும் நீதான் அம்மா. ஒருவேளை நான் சோர்வாக வீட்டுக்கு வந்தால் கூட உடனே சோறு போட்டு ஊட்டுபவளும் நீ அம்மா. உன்னிடம் எதுவுமே இல்லையென்றாலும் எப்பாடுபட்டாவது எல்லாத்தையும் பார்த்து கொள்பவள் நீதானே அம்மா. உனக்குள் பல கவலைகள் இருந்தாலும் பல நேரங்களில் அவை கண்ணீராக வந்தாலும் அதை எல்லாத்தையும் என்னிடம் மறைத்து கொண்டு மகன் நல்லாயிருந்தா போதுமென்று என்னை போற்றுபவளும் நீதான் அம்மா. ஏதோ வேண்டுதலோடு கோவிலுக்கு செல்கிறாய் என நான் நினைத்த போதும் அங்கும் உனக்காக வேண்டாமல் எனக்காக வேண்டுகிறாயே. எனக்கு ஒரு சாமி என்று தெரியாமல், எனக்கு நீயே ஒரு சாமி என்று தெரியாமல், படித்துவிட்டு மகன் பசியோடு வருவானே என்று ஒவ்வொரு வீடாய் சென்று சோறு வாங்கி கொடுத்தாயே. வெறும் உடம்போடு திரிந்தபோது சொக்கா வாங்கி கொடுத்தாயே. சிறுவயதில் செருப்பில்லாமல் அலைந்தபோது கீழே கிடந்த செருப்பை எடுத்து தைத்தும் கொடுத்தாயே. ஈரும் பேணுமாய் கேட்பாரற்று கிடந்த என் தலையை சிகக்காய் வாங்க காசில்லாமல் சிரைத்தும் விட்டாயே. உண்ண ஒருவேளை உணவு கூட கிடைக்காமல் எலும்பும் தோளுமாய் இருந்தவனை உன் இடுப்பில் வைத்துக்கொண்டே என் அழுகையை அடக்க அங்கும் இங்குமாய் அலைந்தாயே அம்மா. அதையெல்லாம் இப்போது நினைத்தால் கூட அழுகைதான் வருகிறது அம்மா. ஒவ்வொரு வகுப்பிலும் வறுமையை நினைத்து படித்ததாலோ என்னவோ என்னை சுற்றி இப்போது பல அதிகாரிகள் இருக்கிறார்கள் அம்மா. அதையெல்லாம் ஆனந்தமாய் பார்க்கத்தான் என் அருகில் இப்போது நீ மட்டும் இல்லையே அம்மா. என் வீட்டிலோ விளக்கில்லை, வெள்ளையான உடையில்லை, சட்டியிலும் சோறுமில்லை, என் சட்டையிலும் பணமில்லை. ஆனாலும் உன் வறுமை நிறைந்த அன்பில் நினைத்து உன் வறுமை நிறைந்த அன்பை நினைத்து சட்டம் படித்தவனாய் உன் தோள் சாய்ந்து கொண்டு நிற்கிறேன். ஆனால் இப்போது நீ மட்டும் என் அருகில் இல்லாமல் போய்விட்டாயே அம்மா. இன்று நல்ல துணி இருக்கிறது, கை நிறைய காசும் இருக்கிறது. வெறுங்காலோடு நடக்காமல் என் வெள்ளை நிற காரில்தான் செல்கிறேன். வீடே இல்லாத தெருவிளக்கில் படித்த நான் இன்று உன் ஈடு இணையற்ற உழைப்பால் நட்சத்திர விடுதியில் கூட தங்குகிறேன். ஏசி ரூமில் தினமும் உறங்குகிறேன். எல்லாத்தையும் எனக்கு கொடுத்த அம்மா, நீ மட்டும் என்னை விட்டு போய்விட்டாயே. எங்கிருக்கிறாய் அம்மா? நீ என்னை பார்க்க எழுந்து வா அம்மா. எங்கிருக்கிறாய் அம்மா? நீ என்னை பார்க்க எழுந்து வா அம்மா.